தமிழக முதலமைச்சர் மு.க.ஸ்டாலினின் துபாய் பயணத்தை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கடுமையாக விமர்சித்துள்ளார். தமிழக அரசு தாக்கல் செய்த பட்ஜெட் 4 திமுகவினருக்கான பட்ஜெட் என்றும் அவர் குற்றஞ்சாட்டியுள்ளார். தமிழக அரசின் பட்ஜெட்டை கண்டித்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் பாஜக சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் பேசிய அக்கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை தமிழக பட்ஜெட்டில் பள்ளி கல்வித்துறைக்கு போதுமான நிதி ஒதுக்கவில்லை என குற்றம் சாட்டினார். தாலிக்கு தங்கம் திட்டம் மூலம் பட்டம் படித்த பெண்களுக்கு 90,000 ரூபாய் வரை கிடைத்ததாகவும், தற்போது தமிழக அரசு அறிவித்துள்ள திட்டத்தால் 36,000 ரூபாய் மட்டுமே கிடைக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மொத்தமாக சொல்ல வேண்டும் என்றால், இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை 4 சகோதர திமுக சகோதரர்களை மேம்படுத்துவதற்காக போடப்பட்ட பட்ஜெட். ஹைவே, டான்ஜெட்கோ, பிஜிஆர்என்எல்ஜி அதெல்லாம் தாண்டி ஒரு 4 பேர் நல்லா இருக்கணும், குறிப்பாக அண்ணன் பிடிஆர் அவர்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவருக்கு பட்ஜெட்டை போட்டுட்டு கனிமணி கிடையாது, கம்ப்யூட்டர் கிடையாது, தாலிக்கு தங்கம் கிடையாது, கல்வி இது கிடையாது, நகைக்கடன் ரத்து கிடையாது, 1000 ரூபாய் கிடையாது, எதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது கல்வி கடன், நகைக்கடன் தள்ளுபடி, டீசல் பெட்ரோல் விலை குறைப்பு, சமையல் கேஸ் விலை குறைப்பு, பெண்களுக்கான 1000 ரூபாய் மாதாந்திர ஓய்வூதியம் பற்றிய அறிவிப்புகள் இல்லை என்றும் குற்றம் சாட்டிய அண்ணாமலை முதலமைச்சரின் துபாய் பயணத்தையும் கடுமையாக விமர்சித்துள்ளார். நம்முடைய முதலமைச்சர் துபாய் போயிருக்கார். பெரிய டவுட் என்ன, போகும்போது நிறைய நிதி எல்லாம் கூட கூட்டிட்டு போறார், நிறைய நிதி எல்லாம் கூட போறாங்க. ஆனால் இது நம்ம தமிழ்நாட்டுக்கு வர நிதிக்காக போறாங்களா, இல்ல கோபாலபுரத்தினுடைய நிதிக்காக போறாங்களா, இல்ல அவர்களுடைய சொந்த நிதிக்காக போகின்றார்கள் என்று தெரியாத காரணத்தினால்தான் இந்த நான் முதல்வர் ஆவதற்காக போறாங்களா அப்படிங்கறதுக்காகத்தான் தெரியாம இந்த கேள்வி கேட்கிறேன். தேர்தலின் போது திமுக அறிவித்த எந்த திட்டங்களுக்கும் பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கவில்லை என்றும், இந்த பட்ஜெட் எப்போதும் மக்களுக்கான பட்ஜெட் இல்லை என்றும் அண்ணாமலை குற்றம் சாட்டினார்.